இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து போலார் பேரட் ப்ரீடிங் செட்டப் தான் பார்த்துட்ருக்கோம். அது வந்து 2 பேர் சூஸ் பண்ணி தான் போலார் பேரட் ப்ரீடிங் செட்டப். ஒரு பாட்டு வச்சு மேலும் ஃபீமேலும் தனித்தனியாக விட்ருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த டம்ளருக்குள்ளே இருக்கிறது வந்து மேலு, உள்ளே அந்த பாட்டில் இருக்கிறது வந்து ஃபீமேல் வந்து எக் லே பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ வந்து டே வந்து 3. இதில் வந்து சரியாக வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கிளார் அடிக்குது. இதில் வந்து எக்கு லே பண்ணி ஹேட்சாக ரெடியாக இருக்குது. எக் லே பண்ணி எக்லேருந்து வெளியே வர ஃப்ரைஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எக்கு ஃபுல்லாக அந்த பாட்டில் எக்கு லே பண்ணிடுச்சு. இன்னும் ஒரு 2 or 3 டேஸில் வந்து ஃப்ரீ ஸ்விம்மிங்காக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னால் சரியாக வந்து வீடியோ குவாலிட்டியாக எடுக்க முடில, ஏன்னா நானே வீடியோ எடுத்து நானே போஸ்ட் பண்ணுறதுனால, வேறு ஆள் யாரும் இல்லாதனால.